வாய்மை என்னும் தலைப்பின் கீழ் 10 குறளை பார்ப்போம். வாய்மை எனப்படுவ தியாதெனின் யாதொன்றன் தீமையிலாத சொலல். பிறர்க்கு எள்முனையளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லைச் சொல்வதுதான் வாய்மை எனப்படும். பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின், குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை எனக் கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். மனசாட்சிக்கு எதிராகப் பொய் சொல்லக் கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். உள்ளத்தார் பொய்யா தொழிகின் உலகத்தார் உள்ளத்து லெல்லாம் உளன். மனத்தால் கூடப் பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனதின் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானஞ் செய்வாரின் தலை. உதட்டளவில் இன்றி உளமார வாய்மை பேசுகிறவர்கள் தவமும் தானமும் செய்கின்றவர்களை விட உயர்ந்தவர்களாவார்கள். பொய்யாமை யன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமுந் தரும். பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ்மிக்க வாழ்வு வேறெதுவுமில்லை. என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. செய்யக் கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்துப் போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும். மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். எல்லா விளக்கும் விளக்கல்ல. சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. புறத்தின் இருளைப் போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளைப் போக்கும் பொய்மை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டும் ஒளிமிக்க விளக்காகும். யாமெய் யாக்கண்டவற்றில் இல்லை எனைத் தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமேயில்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும்.